சார் கேபிள் சார் இந்த மந்த் பேமெண்ட் பண்ணுங்க சார். சார் மெசேஜ் போட்டிருக்கிறாங்க டிவியில் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறது பற்றி அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். சார் உள்ளே வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக சார். சார் அது எப்படி பண்ணுறது கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? உங்களுடைய மொபைலில் NCS.in ஓகே சார். இது குயிக் பே அந்த இதில் போயிட்டு ஓகே சார். உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் நீங்கள் கேபிளில் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த ரிஜிஸ்டர் நம்பரில் உங்களுடைய நம்பர் போடணும் சார். அது போட்டிங்கன்னா அதில் மீதி டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஓகே, பார்த்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு ரிமோட் எடுத்துக்கலாமா? ஷுவர் சார். சார் மெனு ப்ரெஸ் பண்ணணும் சார். ஓகே, மெனு ப்ரெஸ்னா 4வது ஆப்ஷன் வந்து இன்ஃபர்மேஷன் இருக்குது சார். ஓகே சார். அங்கே வந்து 4வது சிஎஸ் அட்ரஸ்ன்னு இருக்குது சார். ஓகே, அதில் வந்து 2 டைம் ப்ரெஸ் பண்ணணும் சார். அதில் உங்கள் ஸ்மார்ட் கார்டு நம்பர் வரும். ஓகே சார். இதை நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும்.